பரவாயில்ல ஜெய். அப்புறமா ஜெய் எப்படி இருக்க? கை கொடுங்கப்பா. இல்ல பரவாயில்ல இருக்கட்டும்டா. என்ன பிரச்சனை? கை கொடுக்கறதுல தும்முனியா அதான் ஒரு மாதிரி. தும்மல்ல என்ன பிரச்சனை? தும்முறதுன்னா ஸ்டோரி எதுவும் சொல்ல போறீங்களா? அங்க சொல்லுங்க. தும்மல்னா என்னன்னா, இப்போ மூக்குக்குள்ள தூசு போனா நம்ம தும்முறோம். இது மட்டும் தான் நான் தும்முறதுக்கு காரணம் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா கிடையாது. இன்னும் நிறைய இருக்கு. இப்போ நம்ம மூக்குல சுவாசிக்கும் பொழுது மூக்குல உள்பக்கமா குட்டி குட்டி முடி மாதிரி ஒன்று இருக்கும். இந்த முடி இருக்குல்ல, இந்த முடி மூக்குல போற காற்றை எப்பவுமே ஃபில்டர் பண்ணி அனுப்பிக்கிட்டே இருக்கும். இந்த ஃபில்டர் பண்ணும்போது அந்த குட்டி குட்டி முடியில போற அந்த தூசுக்களோட எண்ணிக்கை இருக்குல்ல, அது அதிகமாகும் பொழுது நமக்கு நம்ம கம்ப்யூட்டரை ரீஸ்டார்ட் பண்ற மாதிரி தும்மி அந்த தூசியை மீண்டும் வெளியே அனுப்பிடும். இதே மாதிரி எப்பவுமே நடந்துகிட்டே இருக்கும். சிம்பிளா சொல்லணும்னா இதை வெளிப்பொருளை வெளியேற்றும் நிகழ்வு அப்படின்னு சொல்லலாம். தும்மலை பத்தி எவ்வளவு நேரம் பேசிட்டு இருக்கீங்க? தும்மல் எவ்வளவு சாதாரணமா பேசிட்ட. தும்மல் நடக்கும்போது என்ன நடக்குது தெரியுமா? நீ ஃபுல்லா உன் லங் கெப்பாசிட்டி ஃபுல் காத்தையும் உள்ள இழுத்து ஒரு 160 கிலோமீட்டர் வேகத்துல ஒரு ஃபிராக்ஷன் ஆஃப் செகண்ட்ல வெளியே அனுப்புவ காத்து. அப்படி அனுப்பும்போது என்ன நடக்கும்னா, ஒரு 5 அடிக்கு சுத்தி இருக்க எல்லாருக்குமே ஒரு மூக்குல இருக்க கிட்டத்தட்ட 1 லட்சம் ஜெர்ம்ஸ் போய் எல்லாத்துக்கு மேலே ஏற்படும். அதுதான் என் கை கொடுக்கலையோ. அதனாலதான் நீ கை கொடுக்கும்போது நான் கை கொடுக்கல. இப்போ தும்மும் போது எப்படி தெரியுமா தும்மணும்? இப்ப தும்ம வரேன்னா அப்படியே தும்மிடக்கூடாது. கர்ச்சீஃப் இருந்துச்சுன்னா கர்ச்சீஃப் வச்சு தான் தும்மணும். அப்படி இல்லை உன்ட்ட கர்ச்சீஃப் இல்லை அப்படின்னா கை இருக்குல்ல, கை வச்சு தும்மிட்டு கண்டிப்பா போய் உடனே கையை கழுவிடுறோம். கையை கழுவணுமா? அது நான் தும்மல் அடக்கிக்குவேனே. ஐயோ, அடைக்கிறது பெரிய பெரிய பிரச்சனை எல்லாம் வந்துடும். அடக்கினா அப்படி என்ன பிரச்சனை வர போகுது? இப்போ நீ மூக்கையும் வாயும் வச்சு அடைச்சிட்டேன்னு வச்சுக்கோங்க, வேற எங்கேயாவது போலாமா அப்படின்னு காத்து எங்க போகும் ட்ரை பண்ணும். காது, மூக்கு, தொண்டை இது மூணுக்குமே ஒரு கனெக்ஷன் இருக்கு. நீ வாயையும் மூக்கையும் அடைச்சிட்ட, அப்ப என்ன ஆகும்? தொண்டை வழியா போகும், இல்லைன்னா காது வழியா போகும். தொண்டை வழியா போக ட்ரை பண்ணிச்சுன்னு வச்சுக்கோ, ஒரு வேலை அது தொண்டையில இருக்கிற அந்த ரொம்ப சாஃப்டான டிஷ்யூலாம் டேமேஜ் பண்ணிடும். அப்படி டேமேஜ் பண்ணிச்சுன்னா நம்மளால பேச முடியாம போயிடும், எதுவுமே சாப்பிட முடியாமலும் போயிடும். அது ஒருவேளை காது வழியா போகலாம் அப்படின்னு ட்ரை பண்ணிச்சுன்னா நம்ம காது இருக்காம போயிடும். காதுல இருக்கிற ரொம்ப சென்சிட்டிவான அந்த மெம்பரைன்ஸ் எல்லாம் உடஞ்சு போயிடும், நம்மளால காது இருக்காது. அடக்க முடியாதுன்னு சொல்லிட்டீங்க. அப்புறம் ஒரு முக்கியமான இடத்துல இருக்கும்போது நான் என்ன பண்ணுவேன்? அதுக்கு தான் ஒரு ஐடியா இருக்கு. இப்போ நீங்க எங்கேயாவது முக்கியமான இடத்துல இருக்க, ஒரு கான்ஃபரன்ஸ்னு வச்சுப்போம், இல்லை ஏதாவது மீட்டிங்னு வச்சுப்போம், அந்த இடத்துல நீ இருக்கேன்னு வச்சுக்கோங்க. அப்போ உன் தும்மலை நீ அடக்கவே முடியாது. அடக்குனா பெரிய பெரிய பிரச்சனை எல்லாம் வரும். ஆனா நம்மளால ஒரு 10 செகண்டுக்கு இல்லை ஒரு 20 செகண்டுக்கு தும்மல் வராம இருக்க வைக்க முடியும். ஃபார் எக்ஸாம்பிள், உங்களுக்கு தும்மல் வருதுன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மூக்கோட மேல் பக்கமா பிடிச்சி இப்படி கொஞ்ச நேரம் இழுத்துக்கணும். இந்த பக்கமா இப்படி இழுத்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு ஒரு தும்மல் வந்து அப்படி இழுத்து பிடிக்கும்போது அந்த தும்மலை தூண்டுற பிரிசில்ஸ் இருக்கு, அதாவது நுண்முடிகள் இருக்குல்ல, அதுல இருந்து தூசி விலகிடும். அதனால உங்களுக்கு ஒரு தும்மல் கொஞ்ச நேரத்துக்கு வராமல் இருக்கும். அப்படி இல்லைன்னா நீங்க ஒரு வேகமா காத்த இப்படி நம்ம சளி சிந்துற மாதிரி அப்படியே சிந்தினீங்கன்னா அந்த காத்து வெளியே வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு வந்து தும்மல் வராது. அப்படியும் இல்லைன்னா உங்களோட நாக்கை மேல் நோக்கி அழுத்துனீங்க, நம்ம கிச்சு கிச்சு மூடுற மாதிரி நாக்கை வச்சு அப்படி பண்ணீங்கன்னா உங்களுக்கு தும்மல் தற்காலிகமாக நிற்க வாய்ப்பு இருக்கு. ஆனா இது ஒரு 10 செகண்ட்ல இந்த இது தும்மல் வர்றது நின்றும். ஆனா நீங்க வெளியில போயிட்டு அந்த தூசை வந்து கர்ச்சீஃப் வச்சு நம்ம வேகமா காற்றை வெளியே தள்ளி அந்த காற்று அந்த தூசியை வெளியே எடுக்கணும். அப்படி இல்லைன்னா தும்மிதான் அவனுக்கு வேற வழியே இல்லை. நம்ம தும்மல் வரும்போது இதே ஒரு செகண்ட் நிக்கும்னு சொல்றாங்க, இது உண்மையா? கண்டிப்பா கிடையவே கிடையாது. அது மாதிரி கேள்விப்பட்டிருந்தா அது போய். நம்ம தும்மல் வரும் பொழுது இதயத்தோட ஸ்பீடு கொஞ்சம் வேணா அதிகரிக்கலாமோ, அதோட ரித்தம் வேணா மாறலாமோ தவிர அது நிக்கும்னு சொல்றது முழுக்க முழுக்க போய். சரி, நம்ம தூங்கும் போது தும்மல் வருமா? சாரி, தூங்கும் போது நான் ரொம்ப பிஸியா தூங்கிட்டு இருப்பேன். தூங்குறதுல என்னடா பிஸி? சரி ஓகே, நான் சொல்றேன். நீ தூங்கும்போது அந்த தும்மலை தூண்டுறதுக்கான அந்த நரம்பும் தூங்கிக்கிட்டு இருக்கும். அந்த நரம்பு தான் போயிட்டு மூளைகிட்ட சொல்லும் இது மாதிரி நீ தும்மணும் அப்படின்னு. அது என்னன்னா, அது தூங்கிட்டு இருக்குமா, அதனால உனக்கு தும்மல் வராது. ஒருவேளை மூக்கில் நிறைய டஸ்ட் வந்துருச்சு, நீ தும்மியே ஆகணும் அப்படின்னா நீ ஒன்னறியாமலே எழுந்திருச்சு தும்மிட்டு மீண்டும் படுத்துருவ. இப்படிதான் நடக்கணும் தவிர நீ தூங்கும்போது எப்பவுமே உனக்கு தும்மல் வரவே வராது. ஹலோ ஹலோ, போயிடாதீங்க. இவர் தான் பாலாஜி. சொல்ல மறந்துட்டேன். உங்களுக்கு இதுக்கு மேலே ஏதாவது தும்மல்ல டவுட் இருந்துச்சுன்னா இவர்கிட்ட கேளுங்க, அவர்கிட்ட கேட்டுக்கோங்க. ஸ்கிரிப்ட் ரைட்டிங் எல்லாம் அவர் தான். ஓகே, நீங்க மறக்காம கமெண்ட் பண்ணுங்க, நாங்க கண்டிப்பா ரிப்ளை பண்றோம். தேங்க்யூ. மறந்துட்டீங்க, சப்ஸ்கிரைப், லைக், ஷேர்.